हलो फ्रेंड्स इनकी नम्बर टापिक वो एड्स ओके टापिक अब नया पे वो एड्स पीजिकनों अब इंट्रस्ट काटा इनकी टापिक ओके वीडियो वो रोम इंट्रस्टिंग नया पे यूस्फुला वायपा कड़स वरी वीडियो पांगों पिछड़ी वो वो लाइक पड़ूंग फ्रेंड्स वो ग्रूप यूस्फुला नीलो शेर पड़ेंगे ओके वीडियो पाकल सर एड्स अब अब पाती अक्यूट इम्यूनो डेफिशिएंसी सिंड्रोम सुरुकम एड्स ओके अड्वांस स्टेज ऑफ एचआईवी एंड स्टेज ऑफ एचआईवी अब ओके ग्रॉस इम्यूनो डेफिशिएंसी सीडी फोर सेल्स पाता 200 सेल्स कमियाँ टाइम वो मोर देन वो टू इंफेक्शन थ्री ऑपर्चुनिटी इंफेक्शन टाइम वो एक्ति रोम कुछ मतवे काटे वो पल विधान संद व्याधान वाई अंत नम्बर ऑपर्चुनिटी इंफेक्शन अब वो मोर देन टू अल थ्री कूड़े टाइम वो एड्स स्टेज वो सर ओके एड्स वो यदा वर्द अब पातमना इवंजेट अंत ट्रीटमेंट अदाटे विटा इयर्स पास पड़ पड़ो काल कटे वो स्टेज वो अड़वा ट्रीटमेंट रेडव पाता वो करेक्टा डयग्नोस डॉक्टर वो आंटीवैरल ड्रग प्रिस्क्राइब इतना इतना वो नम्बर वाके अभी नैचे वो अरे बाटिल एटेपा डॉक्टर कट विटे पड़माटा अभी वो योजना पेटे और काल कटे वो दिडी उलियर वो इतमी एदाव एड्स रिलेटेड ऑपर्चुनिटी इंफेक्शन वर्तान वाई सर इतना फेल्यर वा सब टाइम एक्साटा और काल कटे कपड़ों मतरे वो मत कटाय पर पड़वा जस्ट और ना इनका मत विटरपा नेक्स्ट डे पाती पड़ा अब नैचपा ओके और डोसाले और ना स्किपनाको नमक पड़े अब अब रिपीट पड़े वाई सब पेशेंट्स पड़वा इन मंत मुड़ा अड़ मंत रीफिल पड़क पड़ मुड़ाम पेरकल एदा कारण अब वो पड़ा ऐसा और फ्यू मंस ओर इम्यून स्टेटस वो रिकवरी वन सर सो अंत टाइम वो पड़ी नैचा वन मंतना नाला सो नाम अब इतमी स्किपनी पाकलानुटे अब अंत मिस्टेक तिरपी पड़वा अब मूणा और कैटगरी अगर पाता रोम टू बिस्पा वित् ओन वर्क सब टाइम मरना सब टाइम एक्साट टाइमिंग नयन ओ क्लॉक मुझे एट ओ क्लॉक पड़वा इन ना टेन ओ क्लॉक पड़वा इतमारी वो स्लोली वो एआरटी मात्र रेसिस्टेंस वो बिल्डअप आकन वो फेलियर वर्ग के वाई स्टेज को वाई ओके इन मेन यापक वोचना एड्स स्टेजना नाट द एंड ऑफ लाइफ ओके कटाय या टाइम नम्बर और एचआईवी फिजिशियन पाँच अंत ऑपर्चुनिटी इंफेक्शन करेक्ट पड़े करेक्टान एआरटी उड़ोबूद नहीं कटायम एड्स स्टेजल रिवर्टा और एचआईवी स्टेज को नार्मला और लाइफ मतवे मारे लीड पड़ा वाई नया कटाय यापक ओके ओके एड्सन ग्रॉस इम्यूनो डेफिशिएंसी नया ऑपर्चुनिटी इंफेक्शन वो सो मारे ऑपर्चुनिटी इंफेक्शन वो अभी पाक सर इतना नम्बर मेल वाला इंब तल वो एड्स स्टेज इलनस अब पाता एनी काइंड ऑफ ब्रेन इंफेक्शन पाती टॉक्सोप्लास्मोसिस क्रिप्टोकोकल इंफेक्शन वरला क्रिप्टोकोकोसिस क्रिप्टोकोकल मेनिंजाइटिस वरला साइटोमेगालोवायरस इनकेफलाइटिस वरला एड्स डिमेंशिया वरला पीएमएल वरला टीबी मेनिंजाइटिस वरला इल्ला वंदु ट्यूबरक्लोमा वरला इप्डी वंदु नम्म सोलिक्किटे पोलाम हर्पिस इनकेफलाइटिस वरला इप्डी एदुवा वेना वरला सरिंगला तलैल அதுக்கடுத்து கண்ணு கண்ணில் பார்த்தோம்னா என்ன வரலாம் எயிட்ஸ் ஸ்டேஜ் இல்னஸ் பார்த்தோம்னா எகெயின் இங்கேயும் வந்து டாக்ஸோப்ளாஸ்மோ இன்ஃபெக்ஷன்ஸ் வரலாம் எகெயின் ஹெர்பெட்டிக் இன்ஃபெக்ஷன்ஸ் வரலாம் கண்ணில் அப்புறம் சைட்டோ மெகலோவைரஸ் ரெட்டினைட்டிஸ் வரலாம் ஸோ சில டைம் அவங்க கேர்லெஸ்ஸாக இருந்தால் அவங்க கண் பார்வையை கூட இழக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஓகே ஸோ அதுக்கடுத்து வாய் இப்போ வாயில் எடுத்துக்கிட்டால் என்ன இன்ஃபெக்ஷன்ஸ் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா பொதுவாக வந்து எயிட்ஸ் பேஷன்ஸ் வந்து கேண்டிடியல் இன்ஃபெக்ஷன்ஸ் வரும்
ஸோ கேண்டிடியல் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து சீராக போகும்போது அந்த ஓரல் த்ரஷ் வந்து வாயில் வரும். அதுக்கப்புறம் அப்படியே கீழே இசோஃபெகஸில் பார்த்தீங்கன்னா அந்த சேம் த்ரஷ் வந்து கண்டினியூவாகி அப் டு ஸ்டமக் வந்து வரைக்கும் போகும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இங்கேருந்து வேற என்ன இன்ஃபெக்ஷன்ஸ் வரும் அதர் தேன் கேண்டிடா அப்படின்னு பார்த்தோம்னா வந்து ஹெர்பெட்டிக்கல்லாம் எகெயின் சைட்டோமேக்லோ வைரஸ் இன்ஃபெக்ஷன்ஸ் வரலாம். ஓகேங்களா? அதுக்கடுத்து ஸ்கின். இப்போ ஸ்கின்னை பார்த்தோம்னா என்ன வரும், ஸ்கின்ல வந்து பிபிஇ அதாவது பேப்லோ ப்ரூரிட்டிக் எரப்ஷன் அப்படின்னு ஒன்று வரும். அது வந்து அது எயிட் ஸ்டேஜில் வந்து வெரி காமன். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா மொலஸ்கம் கண்டேஜியோஷம் சொல்லிட்டு ஒயிட் ஒயிட்டாக ஒரு சின்ன சின்ன கொப்பளங்கள் எங்கே வேணால் வரலாம், ஃபேஸில் உடம்புல எங்கே வேணால் வரலாம். தட் இஸ் ஆல்சோ ஒன் ஆஃப் த ஏஜ் டிஃபைனிங் இல்னஸ். ஓகே. அதுக்கடுத்து லங்ஸ். ஸோ லங்ஸில் என்ன வரும் காமனாக, ஸோ நிமோனியா, நியூமோசிஸ்டிக் கேரனே நிமோனியா, தட் இஸ் த ஏஜ் டிஃபைனிங் இல்னஸ். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா டிசமினேட்டட் டிபினால நமக்கு பயோலேட்டட் ப்ளூரல் எஃபியூஷன் லங்கில் வரலாம். சரிங்களா? அதுக்கடுத்து வந்து வயிறு. ஸோ வயிற்றில் என்ன வரும், எகெயின் வந்து காக்ஸ் இன்ஃபெக்ஷன், டிபி இன்ஃபெக்ஷன்ஸ் வரலாம். எனி கைண்ட் ஆஃப் கேன்சர் ரிலேட்டட் திங்ஸ் வந்து உள்ளே வரலாம், அது வந்து காமன். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஜெனிட்டல் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து ஹெர்பிட்டிக் ஹெர்பிஸ் இஸ் வெரி காமன். அதுக்கப்புறம் ரெக்கரண்ட் ஹெர்பிஸ் வரலாம் ஜெனிட்டல் இன்ஃபெக்ஷன்ஸு. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ இது மட்டும் இல்லாமல் வேறு என்ன வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஹெச்ஐவி பேஷண்ட்டில் எயிட் ஸ்டேஜில் வந்து கண்டினியூஸ் லூஸ் மோஷன்ஸ் இருக்கும். அதுக்கு வந்து காமன் காஸ் பார்த்திங்கன்னா கிரிப்டோஸ்போரிடியல் இன்ஃபெக்ஷன்ஸ். இது வந்து நம்ம கிரிப்டோஸ்போரிடியல் டயரியான்னு சொல்லுவோம். சரிங்களா? இது வந்து காமன். ஸோ இது மட்டும் இல்லாமல் சில வேறு கண்ட்ரீஸில் அதர் தென் இந்தியா என்னெல்லாம் வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹிஸ்டோபிளாஸ்மாசிஸ் கேப்சுலேட்டம் அப்படி வரலாம். இல்லை வந்து டிபி வந்து டிபியிலே வந்து ஏவிஎம் இன்ட்ராசெல்லுலாரே அப்படின்னு அது வரலாம். அதுக்கப்புறம் கப்போசிஸ் சார்கோமா அது வந்து அதுவும் வந்து இந்தியன் பாப்புலேஷன் அவ்வளோ இல்லை. ஸோ இந்த மாதிரி நான் வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து கேட்டோன்னா உங்களுக்கு என்ன தோணும், இது என்ன ஒன்றுமே வாயில் நுழையாத பேராக ஏதாவது ஒன்று சொல்லிட்டே இருக்கிறீங்க, இதெல்லாம் வந்து இதனால் எங்களுக்கு என்ன பயன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையாகவே இந்த வாயில் நுழையாத பேர் எல்லாமே வந்து ஒவ்வொரு டிசீஸும் இது எயிட் ஸ்டேஜ் இல்னஸ்ஸு, இது வந்து எல்லாமே லைஃப் த்ரெட்னிங். ஓகே. பட் இதில் என்ன நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்கன்னா, இப்போயும் நீங்கள் கரெக்டாக டாக்டர்கிட்ட போனீங்கன்னா 99% ஆஃப் தம் நான் சொன்னதில் உங்களுக்கு வந்து க்யூர் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது க்யூர் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து சரியான டைமில் கரெக்டான ஏஆர்டி போட்ட பட்சத்தில் நீங்கள் திருப்பி வந்து யூ கேன் கெட் பேக் யுவர் நார்மல் லைஃப். ஓகே. ஒரு நார்மலாக ஹெச்ஐவி பேஷண்ட், நார்மல் பேஷண்ட், நார்மல் பீப்புள் மாதிரி நீங்கள் வாழ்க்கையை தொடரலாம். ஓகே. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால் வந்து எவ்ரி மந்த் டாக்டர் விசிட் அவசியம். கட்டாயம் உங்களுக்கு ஹெச்ஐவி ஃபிசிஷியன்கிட்ட கன்சல்டேஷன் எவ்ரி மந்த் கட்டாயம். அதுக்கப்புறம் இப்போ டாக்டரோட அட்வைஸர் படி நீங்கள் வந்து ஒன்ஸ் இன் 3 மந்த்ஸோ இல்லை 6 மந்த்ஸோ ஒரு வாட்டி வந்து இன்வெஸ்டிகேஷன்ஸ் அவங்க என்னெல்லாம் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணாங்களோ அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே. ஸோ இப்போ நீங்கள் கேட்கலாம், ஓகே இப்போ இத்தனை இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கே, இது ஏதாவது தடுக்கிறதுக்கு ப்ரொஃபலாக்சிஸ் இருக்கா, தடுப்பு மருந்துகள் இருக்கா, இல்லை வந்து தடுப்பு ஊசிகள் இருக்கா அப்படின்னு வந்து நீங்கள் கேட்கலாம். ஸோ தடுப்பு மருந்து அப்படின்னு பார்த்தோம்னா இருக்குது, அதாவது ப்ரைமரி ப்ரொஃபலாக்சிஸ்னு ஒன்று இருக்குது, செகண்டரி ப்ரொஃபலாக்சிஸ்னு ஒன்று இருக்குது. ஸோ ப்ரைமரி ப்ரொஃபலாக்சிஸ் அப்படின்னு பார்த்தோம்னா என்னன்னு பார்த்தோம்னா, இப்போ வந்து வரத்துக்கு முன்னே இப்போ சொன்ன இதில் சில எல்லாத்தையும் நம்ம தடுக்க முடியாது, ஒரு சிலதை தடுக்கிறதுக்கு சில மாத்திரைகள் இருக்குது, அதை நம்ம ரெகுலராக எடுக்கிற பட்சத்தில் நம்ம வந்து தடுக்கலாம். அதுக்கு வந்து பேர் ப்ரைமரி ப்ரொஃபலாக்சிஸ். ஓகே. செகண்டரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் சம் ஆஃப் தேம் வந்து ட்ரீட் பண்ண பிறகு நம்ம வந்து அப்படியே விட்டுட்டோம்னா மறுபடியும் வந்து அது வரத்துக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் என்னென்னா அதுக்கு சில மாத்திரைகள் கொடுத்து அதை சப்ரஸ் பண்ணிக்கிட்டே வச்சுட்ருப்போம். எவ்வளோ நாளைக்கு அப்படின்னா, நம்மளோட பேஷண்ட்டோட CD4 வந்து ஒரு 8 ஸ்டேஜை தாண்டி 200க்கு மேலே ஒரு 6 மந்த்ஸ்க்கு குறையாமல் இருந்துச்சுன்னா தான் அந்த வந்து செகண்டரி ப்ரொஃபலாக்சிஸ் நம்ம வித்ட்ரா பண்ண முடியும். ஓகே. ஸோ இதை வந்து உங்கள் ஃபிசிஷியன் கரெக்டாக உங்களுக்கு கைட் பண்ணி பண்ணுவார். அதனாலேயே வந்து நீங்கள் ரெகுலர் ஃபிசிஷியன் கன்சல்டேஷன் இஸ் வெரி வெரி க்ரூஷியல். ஓகே. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வேக்சின்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, வேக்சின்ஸ் வந்து நிறைய இல்லை, பட் வந்து ஒரு சில முக்கியமானது இருக்குது. அது பார்த்திங்கன்னா வந்து வேக்சின் அதாவது தடுப்பூசி, இப்போ நிமோனியா தடுக்கிறதுக்கு அதுக்கு தடுப்பூசி இருக்குது, ஹெப்படைட்டிஸ் பிக்கு இருக்குது. ஓகே. அதுக்கப்புறம் சில சீஸ்னலில் இதுக்கு தகுந்த மாதிரி சில வேக்சின்ஸ்லாம் அவைலபிள், அது உங்களோட ஃபிசிஷியன்ஸ்க்கு ரெகுலராக போகும்போது உங்களுக்கு கரெக்டாக கைட் பண்ணுவார். ஓகே. தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ இதில் வந்து என்னென்னா, இப்போ ஆப்பர்ச்சுனிட்டிக் இன்ஃபெக்ஷன்ஸ் இத்தனை பார்த்தோம், இருந்தாலும் அது வந்து என்ன உங்களுக்கு தொந்தரவு இருக்கும்போது நீங்கள் வந்து
இதுதான் அப்படி முடிவு பண்ண முடியும் அப்படி பார்க்கிறதுக்கு வந்து இப்போ நம்ம அத ஒவ்வொண்ணா பார்க்கலாம் சரிங்களா அதாவது நான் தலையில சொன்ன எனி இன்ஃபெக்ஷன்ஸ் இன் தி பிரைன் மெனிஞ்சைட்டிஸ் ஆகட்டும் என்கஃபலைட்டிஸா இருக்கட்டும் இல்ல பிஎம்எல்ஆ இருக்கட்டும் இல்ல எய்ட்ஸ் டிமென்ஷியா இருக்கட்டும் இல்ல எனிதிங் ரிலேட்டட் வித் தி பிரைன் உங்களுக்கு காமனா என்ன இருக்கும்னா காமன் சிம்டம்ஸ் பார்த்தீங்கன்னா இது தலைவலி இருக்கலாம் இல்லை வாமிட் இருக்கலாம் இல்லை சீஷர்ஸ் இருக்கலாம் அதாவது ஃபிட்ஸ் ஏதாவது இருக்கலாம் இல்லை கிடினஸ் இருக்கலாம் தலை சுத்தல் இருக்கலாம் ஸோ இல்லை சில பேருக்கு வந்து ஞாபக மறதி இருக்கலாம் வந்து சில பேர் வந்து ஆக்டிவிட்டி வில் பி வெரி ஸ்லோ அந்த மாதிரி இருக்கலாம் சில பேருக்கு ட்ரம்மர் ஹேண்ட்ஸ் இருக்கலாம் ட்ரம்மர் லெக்ஸ் இருக்கலாம் இல்லை பேலன்சிங் ப்ராப்ளம் இருக்கலாம் இப்படி ஏதாவதுலாம் இருந்துச்சுன்னா ஸோ இட்ஸ் அ திங் வந்து யூ ஹாவ் டு கன்சல்ட் யுவர் ஃபிசிஷியன் ஓகே அதை ஞாபகம் வச்சுக்கணும் அதுக்கடுத்து இப்போ வாயில் சொன்னேன் வந்து கேண்டிடியல் இன்ஃபெக்ஷன்ஸ் ஓரல் த்ரஸ் ஈசோஃபெஜைட்டிஸ் சொன்னேன் ஸோ இதெல்லாம் என்னென்னா ஒரு மாவு மாதிரி வெள்ளையாக வாய்க்குள்ளே இருக்கும் சரிங்களா ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னா இப்போ தண்ணி இல்லை இனி கூல்ட்ரிங்க்ஸ் இல்லை எதுவுமே கூட ஹாட்டாக எதுவுமே வந்து குடிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும் எதிர் எரியும் இல்லை வலிக்கும் இந்த மாதிரி இருக்கும் அதுவே சாலிட் ஃபுட்ஸும் சாப்பிடும்போது முழுங்க முடியாது ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும் சரிங்களா அது மாதிரி அதுக்கடுத்து என்ன சொன்னால் லங்ஸில் வந்து நிமோனியா டிபி இந்த மாதிரி ஸோ நிமோனியா இல்லை டிபியில் வந்து பைலேட்ரல் ப்ளூரல் எஃபிஷன் இந்த ரெண்டுத்துக்குமே வந்து நிமோனியாவில் வந்து ஹை ஃபீவர் இருக்கும் மூச்சு விடுறதுல சிரமம் இருக்கும் ரொம்ப டயர்டாக இருக்கும் நடக்க முடியாது பேசும்போது ரொம்ப மூச்சு வாங்கும் இந்த மாதிரி இருக்கும் ஸோ அப்பையும் வந்து இட்ஸ் அன் எமர்ஜென்சி ஷுட் ரிமெம்பர் தட் அண்ட் தென் ப்ளூரல் எஃபிஷன் எகெயினே வந்து லங் வந்து காம்ப்ரமைஸ்டாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து அந்த ப்ரீதிங் டிஃபிகல்ட்டி இருக்கும் ஓகே ஸோ அதுக்கடுத்து எனி டிபி இன்ஃபெக்ஷன்ஸ் இந்த பாடி வந்து தே ஹாவ் அ கண்டினியூஸ் ஃபீவர் இருக்கும் இந்த ஈவினிங்கோ ஏர்லி மார்னிங்கோ இருக்கும் சாப்பிட்றதுக்கு வந்து கம்மியாக இருக்கும் அதனால் வெயிட் லாஸ் இருக்கலாம் ஓகே அது மாதிரி வாயிலேயே தொடர்ந்து இந்த இன்ஃபெக்ஷன்ஸ் ட்ரீட் பண்ணாமல் இருந்தோம்னா என்னாகும் கேண்டிடியல் இன்ஃபெக்ஷன்ஸும் அதனால் வந்து வெயிட் லாஸ் இருக்கும் சரிங்களா ஸோ அதுக்கடுத்து வயிற்றில் சொன்னால் எனி கேன்சர்ஸ் அது எல்லாமே அது ரிலேட்டட் சிம்டம்ஸ் இருக்கத்தான் செய்யும் ஃபுல்னஸ் அப்டமன் இருக்கும் பசிக்காது ஏதாவது வலி இருக்கலாம் டிஸ்கம்ஃபர்ட் இருக்கலாம் இந்த மாதிரி இருக்கும் அண்ட் தென் பிபிஇ ஹேண்ட்ஸில் சொன்னது வந்து அது ஒரு அக்லி லுக்கிங் நிறைய ஸ்பாட்ஸ் இருக்கும் கண்டினியூஸ் இச்சிங் இருக்கும் பிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும் சுரிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் கேட்காது அந்த மாதிரி இருக்கும் அப்புறம் லூஸ் மோஷன்ஸ் என்ன மாத்திரை கொடுத்தாலும் கேட்காது த்ரீ டேஸ் நல்லாயிருக்கும் அகெயின் தேர் ஸ்டார்ட் த சேம் சிம்டம்ஸ் அப்படி இருக்கும் ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் இட்ஸ் நாட் அ காமன் டயரியா அப்படிங்கிறது வந்து அவங்க மனசில் வச்சுக்கணும் சரிங்களா அதுக்கடுத்து இந்த ரெக்கரண்ட் ஜெனிட்டல் இன்ஃபெக்ஷன்ஸ் இல்லை எனி ஹெர்பிஸ் ஜாஸ்டர் உடம்புல வருது இல்லை எனி திங் அப்னார்மல் அப்படின்னா வந்து இமீடியட்டாக யூ ஷுட் கன்சல்ட் யுவர் ஃபிசிஷியன் ரிமெம்பர் இதை கட்டாயம் எல்லாத்தையுமே வந்து நம்ம கரெக்டான டைமில் உங்கள் ஹெச்ஐவி ஃபிசிஷியனை கன்சல்ட் பண்ணுறதுனால இதை சரி பண்ண முடியும் 99% ஆஃப் தம் கியூரபிள் அதுக்கப்புறம் வந்து கரெக்டான மருந்துகளை கொடுக்கும்போது நீங்களும் மற்றவங்களை போல நார்மல் லைஃப்பை லீட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படிங்கிறத கட்டாயம் ஞாபகம் வச்சுக்கோங்க ஓகே ஐ திங்க் நம்ம இந்த வீடியோவோட முடிவுக்கு வந்திருக்கேன் இதில் என்ன நான் சொல்ல வரேன்னா இப்போ நான் நிறைய சிம்டம்ஸ் சொன்னதை வச்சுட்டு உடனே போய் கூகுளில் ஒன்றுனா ஓ டாக்டர் எனக்கு இது இருக்குன்னு சொன்னாங்க அது இருக்கணும் எனக்கு இது இருக்கா அது இருக்கா எனக்கு இதுவாக இருக்குமா அதுவாக இருக்குமான்னு சொல்லிட்டு போய் ரெஃபர் பண்ணிவிட்டு நீங்களே அதை உங்களுக்கு கனெக்ட் பண்ணிவிட்டு எனக்கு இந்த வியாதி அந்த வியாதின்னு முடிவுக்கு வரக்கூடாது அதுக்காக நான் இதை சொல்ல கிடையாது ஜஸ்ட் வந்து ஒரு வார்னிங்காக கொடுக்குறேன் உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்குறேன் ஸோ இதை யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கரெக்டான டைமில் நீங்கள் உங்கள் ஃபிசிஷியனை கன்சல்ட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ கொடுத்துருக்கேன் ஓகேங்களா ஸோ இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன் இவ்வளோ நேரம் நீங்கள் என்னோடய டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு பிடிச்சதுன்னா தம்ஸ் அப் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு உங்கள் குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுங்கள் ஓகே பாய் பாய் டேக் கேர் நன்றி வணக்கம்